கலேஷியன்ஸ் கலாத்திய நிருபம் 3ஆம் அதிகாரத்துக்கு நேராக வேத புத்தகத்தை திருப்புவோம். கலாத்திய நிருபம் 3ஆம் அதிகாரம் 6 தொடங்கி வாசிக்க போறோம். அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக. ஆமென். நல்லா ஒரு நல்ல கரங்களை நல்லா ஒரு உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. இதெல்லாம் பேசிட்டோம், சும்மா அதை அந்த தொடர்ச்சி வேணுன்றதுனால படிக்கிறேன். கீழே வாசிங்க. மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்கள் ஆக்குகிறார் என்று வேதம் முன்னதாக கண்டு. சொல்லுங்க, வேதம் முன்னதாக என்ன பண்ணுச்சு? என்ன கண்டுச்சு? வேதம் என்ன கண்டுச்சான்? சொல்லுங்க. இதை அட்ஜஸ்ட் பண்ணு. யாரு வச்சது? இதை வந்து கரெக்டா வைப்பான். வேதம் முன்னதாக கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது. அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராக யாவரும் சாபத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகள் எல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறதே. நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் எவ்வளவு கிளியரா இருக்குல்ல. வாரம் நான் இதை சொல்றேன், மறுபடியும் சொல்றேன். நியாயப்பிரமாணத்தினால, கிரியையினால, பை எனி ஒர்க், கோடியா கொட்டி கொடுத்தாலும் சரி, கிரியையினால் ஒருவனும் நீதிமானாக மாறவே முடியாது. ரொம்ப சிம்பிள். அந்த ரொம்ப அண்டர்லைன் பண்ணிக்கணும் அதை. பை எனி ஒர்க், நான் இதை செய்வதனால் நான் நீதிமானா மாறிடுவேன் ஆக்கும் அப்படின்னு நினைச்சா அது நடக்கவே நடக்காது, நடக்க போறதே கிடையாது. நியாயப்பிரமாணத்தினால் ஒருத்தனும் நீதிமானாக மாறுவதில்லை என்று வெளியரங்கமாக இருக்கிறது. ஏனெனில் நீ விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதி இருக்கிறது. எப்படி? ஏனெனில் என்னவா? பிகாஸ் இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். பட் இதெல்லாம் வர பாருங்க, பைபிள்ல ரொம்ப முக்கியம். என்னன்னா அதை பார்த்தா அது ஒரு பெரிய சத்தியம் இருக்கு. ஏன்னா என்ன, உழுந்து உபவாசம் பண்ணாலும், உருண்டு பிறண்டு ஜபம் பண்ணாலும் நீதிமான்லாம் ஆக முடியாது. நீதிமானம் ஒன்று வேணும், ஒரு டூல் வேணும். என்ன வேணுங்க? ஜபம்லாம் தப்பு இல்லை, நல்லா ஜபம் பண்ணணும், நிறைய ஜபிக்கணும், அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் அதெல்லாம் உங்களை நீதிமானாக்காது. நீதிமானாக்கணும்னா ஒன்று தான், இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் என்கிற ஒரு வழிதான், ஒரே ஒரு வழிதான் பாருங்க, வேற ஒரு வழியே கிடையாது, வேற ரூட்டே கிடையாது. விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் தான் நீதிமான். கையை தட்டியோ உயர்த்தியோ ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சோ விசுவாசம் இல்லாம ஒருத்தன் தேவனிடத்தில் என்ன பண்ண முடியாது? நீதிமானாய் மாற முடியாது. இப்படி சொல்லுது, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாக்கி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்ம நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஆமென். என்ன ஆனார் பாருங்க கிறிஸ்து. சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. கிறிஸ்து நமக்காக சாபமாகி. இந்த பிள்ளைங்களாம் வாயை திறந்து சொல்லு, கிறிஸ்து நமக்காக சாபமாகி. ரொம்ப முக்கியமானது பாருங்க. அதாவது பைபிளுடைய முக்கிய பாருங்க. இந்த சுவிசேஷங்கள்லாம் நீங்க வாசிச்சீங்கன்னா, போன வாரம் கூட சொன்னேன் இல்லையா, ஆண்டவர் இயேசு அடிச்சாங்க, இயேசுடைய உடம்பை பிச்சாங்க, சதைகள் பிக்கப்பட்டது. யோவான் சொல்றாரு, என்னது, உழுகிறவனுடைய நிலத்தை போல அது மாறிடுச்சு. ரிப்பன்ஸ் மாதிரி அப்படி முதுகுல இருந்து சதைகள் தொங்கினது, இப்படிலாம் சொல்றாங்க பாருங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லாட்டா அப்படிதான் ஆச்சு. ஆனா ஏன் ஆச்சுன்றதான் இங்க சொல்றாரு. ஏன் ஆச்சு? ரகசியம் என்ன? எதனால? சிலுவைன்னு சொல்றீங்களே, இயேசு பாடுபட்டார்ன்றீங்களே, இங்க எங்கேயாவது பவுல் சொல்றாரா? பவுல் இப்படி சொல்றது நீங்க பார்த்திருக்கீங்களா? இயேசுவை அடிச்சாங்க, உதைச்சாங்க, அவரோட ரத்தம் சிந்தினார், அவர் பாடுபட்டார். இல்ல, சிலுவையுடைய பலனை சொல்றார். சிலுவையில நடந்து முடிஞ்ச காரியத்தில் நாளை கிடைச்சது என்ன? எக்ஸாம் எழுதின உடனே ரிசல்ட் என்ன? ரிசல்ட்ட சொல்றாரு பவுல். எப்படி சொல்றாரு பாருங்க, ரிசல்ட் எவ்வளவு அழகா சொல்றாரு. கிறிஸ்து எனக்காக சாபமானார். ஆமென். கிறிஸ்து நமக்காக சாபமானார். ஆமென். நல்ல ஆமென் சொல்ல கேட்கிறேங்க.
இதுதான் இந்த சத்தியம் ரொம்ப முக்கியம். இதுல எபேசியர் நிருபம் 2ஆம் அதிகாரம்லாம் பாத்தீங்கன்னா கிறிஸ்து என்ன பண்ணார்? சிலுவையில அவருக்கும் நமக்கும் நடந்தது என்ன? அவர் எனக்காக சாபமாகி ஆசீர்வாதத்தை எனக்கு தந்தார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் புறஜாதிகளுக்கு வரும்படிக்கு, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக புறஜாதிகளுக்கு வரும்படிக்கு, ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேறும்படிக்கு அப்படி ஆயிற்று. இயேசு கிறிஸ்து சிலுவையில் செத்ததுக்கு காரணமே என்னதுமா? என்னையும் உங்களையும் சாபத்திலிருந்து விடுவிச்சு ஆசீர்வாதத்துக்குள்ள கடத்தி கொண்டு போக, நம்ம பாஷையில் சொல்றேன், கிட்னாப் பண்ணி கொண்டு போகிறதுக்காக தான் அவர் சிலுவையில் மரிச்சார். ஆமென் சொல்லி கேட்கிறேன். சத்தமா சொல்லிட்டீங்கன்னா அல்லேலூயா. இப்போ பாருங்க, இந்த அடிப்படையில் தான் பார்க்குறோம். இந்த அடிப்படையில் நாம் கிறிஸ்துவுக்குள் நாம் யார் அப்படின்னு நான் பேசிட்டே வரேன். இன்னைக்கு 24வது பிரசங்கம் பேசுறேன் இல்லையா? கிறிஸ்துவுக்குள் நாம் யார்? ஹூ ஆர் வி இன் கிரைஸ்ட்? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்னு. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்ல சரீர சுகம் கர்த்தர் நமக்கு தந்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். சரீர சுகம் பிளஸ்ஸிங்ல நிறைய இருக்கு இல்லையா? ஐஸ்வர்யம் இருக்கு, செல்வம் இருக்கு, சமாதானம் இருக்கு, நிறைய இருக்கு பாருங்க. அதுல ரொம்ப முக்கியமானது என்ன? சரீர சுகம். எல்லாம் சொல்லுங்க, சரீர சுகம். ஹீலிங் இன் தி பாடிஸ். சரீர சுகம். ஆமென். நல்ல ஆமென் சொல்ல கேட்கிறேன். இப்போ கடந்த 3 வாரமா அதை பார்த்துட்டு சரீர சுகம் ஆசீர்வாதத்துல ரொம்ப முக்கியமானது சரீர சுகம் என்று பார்த்து கொண்டு வருகிறோம். ஆமாவா? கரெக்டா சொல்றேன்னா இல்லையாங்க? வேற ஏதாவது தப்பாக சொல்றேன்னா? சரி, இப்போ திருப்பி போவோம் நம்ம எல்லாம் வேத புத்தகத்தை. போன வாரத்தில் பார்த்தோம், இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் என்ன பண்ணார்? எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தார். ஒரு பெருந்திரளான ஜனங்க பாருங்க. நம்ம 30 லட்சம் பேர்லாம் கணக்கெல்லாம் போட்டோம் இல்லையா? போன வாரம் கணக்கெல்லாம் போட்டோம். எத்தனையோ 30 லட்சமோ 20 லட்சமோ 50 லட்சமோ தெரியாது. பெருங்கூட்டம். ஆனா பெருங்கூட்ட ஜனத்தை ஆண்டவர் அவங்களை விடுவிச்சு கொண்டு வரார். கொண்டு வரும்போது எப்படி கொண்டு வரார்? வசனங்கள் எடுக்க வேண்டாம், எழுதிங்க, வீட்டில் வாசிங்க. 105 சங்கீதம் 37 வசனத்தில் வாசிக்கிறோம். வெள்ளியோடு பொன்னோடும் அவர்களை புறப்பட செய்தார். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை. அப்படின்னா நன் இஸ் பீப்புள். இங்கிலீஷ்ல எல்லாம் பார்க்கிறோம், ஆம்பிளிஃபைட்லாம் பார்க்கும்போது நன். அவங்களுக்குள்ள ஒருத்தர் கூட வியாதியா இல்ல, சுகவீனமா இல்ல. அதுதான் நான் உங்களுக்கு போன வாரமே சொன்னேன். பெரிய பிக் பிக்சர் பாருங்க. பெருசா அதை யோசிச்சு பாருங்க. பெருசா கற்பனை பண்ணி பாருங்க. கற்பனை பண்ணீங்கன்னா அது எப்படி இருக்குது பாருங்க. 30 லட்சம் பேர்ல யாராவது ஒருத்தன் வியாதியா இல்லாம இருக்க முடியுமா? இப்ப இந்த கூட்டத்தில் கையை தூக்கத்தோம்னா எத்தனை பேர் கை தூக்குவீங்க? சுகமா இருக்கீங்களா? போன வாரத்துக்கு இதுவரை சுகமானவங்க யாராவது இருக்கீங்களா? கையை தூக்குங்க. சுகமானவங்க 1 2 3 4 அட கையை தட்டுங்க. நல்லா கையை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க சத்தமா. நீங்க என்ன வியாதின்னு சொல்ல வேண்டாம், அவசியம் இல்லை. சுகமானியா சந்தோஷம். டைம் வரும்போது சொல்லு. ஆமா, இப்ப சாட்சி சொல்லலாம் நேரம் கிடையாது நமக்கு. சந்தோஷம். எனிவே கவனிங்க, லிசன். சோ இப்போ எங்க விட்ட சரி, 30 லட்சம் பேரை இப்போ 30 லட்சம் பேர் வியாதி இல்லாதவங்க இருப்பாங்களா அப்படின்னா நிச்சயமா இருந்திருப்பான். சுகமீனமானவர்கள் நிச்சயமா இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க என்ன ஆனாங்க? அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய மாமிசத்தை சாப்பிட்ட உடனே சுகமானாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? போன வாரம் அப்படிதான் பார்த்தோம். பஸ்கா ஆட்டுக்குட்டியுடைய மாமிசம் பாருங்க. இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியுடைய மாமிசத்தை சாப்பிடும் போது எப்படி சாப்பிட்டாங்கன்றதுதான் ரொம்ப முக்கியம். எப்படி சாப்பிட்டாங்க அப்படின்னா முழு ஆயத்தத்தோட சாப்பிடுறாங்க. they are prepared to go. அவங்க வெளியில போறதுக்கு புறப்பட்டு பயணம் போவதற்கு ஆயத்தத்தோட சாப்பிடுறாங்க. கேக்குதா? எத்தனை பேருக்கு கேக்குது? அதான் விசுவாசத்தான் தொட்டு வந்தேன். விசுவாசத்தான் சொல்லிட்டு வந்தது காரணம் இதுதான். எப்படி சாப்பிடுறாங்க பாருங்க. பெல்ட் கட்டி சொல்றாரு கடவுள். சொல்றாரு அவங்க என்ன பண்ணுறாங்க? அறையில கச்சையை கட்டு, அங்கிய மாட்டு, கச்சையை கட்டு, ஷூ என்ன பண்ணு போட்டுக்கணும். ஷூ எல்லாம் போட்டு ரெடியா ப்ரிப்பேர்டா குச்சி வேற வச்சுக்கணும் கையில. ஒரு பயணத்துக்கு போகும்போது எப்படி போவானோ அந்த நாட்களில் டெசர்ட்ல போகும்போது, பாலைவனத்தில் போகும்போது கொம்பு ஊனி தான் என்ன பண்ணுவாங்க? நடந்து போவாங்க, உழுந்துடாம இருக்கிறதுக்கு. அதெல்லாம் எடுத்துக்கின்றாரு. எல்லாத்தையும் எடுத்துக்க. ப்ரிப்பேர் யுவர் செல்ஃப், ரெடி ஆயிக்க. நான் உன்னை வெளில கொண்டு போறேன்றாரு. யோசிச்சு பாருங்க, 400 வருஷம் அடிமைத்தனத்துல வெளியிலேயே போகாதவங்க. எத்தனை வருஷம்? 400 வருஷம். கற்பனை பண்ணி பாருங்க. அவங்ககிட்ட போய் சொன்னா அவன் என்ன சொல்லியிருப்பான்? ஏய், நாங்க எங்கேயா வெளில போக முடியுமா? எங்க அப்பன் போனதில்லை, எங்க தாத்தா போனதில்லை, எங்க கொள்ளு தாத்தா கூட போனதில்லைப்பா. அவருக்கு அப்பா 4 ஜெனரேஷனா இங்கதான் உட்கார்ந்து இருக்கோம். நாங்க எப்படி வர முடியும்? நியாயமானதா இல்லையா? ஒரு ஆமென் சொல்லுங்க. பாருங்க, பைபிள் சொல்லுது மோசே சொன்ன எல்லாவற்றையும் அவர்கள் செய்தார்கள். அல்லேலூயா.
மோசே சொன்ன எல்லாவற்றையும் என்னென்ன சொன்னா மோசே அத்தனை அவங்க செஞ்சாங்க. அவங்க செஞ்ச உடனே பைபிள் சொல்லுது, அவர்களில் அந்த கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை. ஆமென் சொல்ல கேட்கிறேன். எப்படி எல்லாரும் விசுவாசிக்கிறான், எல்லாரும் ஒரே நேரத்தில் விசுவாசிக்கிறாங்க. கஷ்டம் பாருங்க. அப்படி விசுவாசி கஷ்டம். எல்லாரும் விசுவாசி, எல்லாம் பெல்ட்டை கட்டான், ஷூவை போட்டான், எல்லாம் ரெடி ஆயிட்டான். நான் நினைக்கிறேன் கொஞ்சம் அங்கங்க அவிசுவாசிகள் இருந்திருப்பாங்க. அப்படி எல்லாம் போட்டுட்டு இருந்தாலும் இல்லை போடலன்னா திட்டுவானுங்க, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா நம்ம தான் காரணம்னு சொல்லுவானுங்க. எல்லாம் போட்டுட்டு உள்ள மனசுக்குள்ள கொஞ்சம் லைட்டாக கூட இருந்திருக்கும். ஆனால் கத்தர் அதெல்லாம் பார்க்கல, விடுவிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. கையை நல்லா உயர்த்தி ஆமென்னு சொல்லி கேட்கிறேன். என்னங்க பைபிளுக்கு விரோதமாக பேசுறீங்க கேட்டீங்களா? பரவாயில்ல, கவனிங்க. விடுவிக்கணும்னு கத்தர் முடிவு பண்ணிட்டாருன்னா தடுக்க ஒருத்தராலையும் முடியாது. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இந்த மாமிசத்தை சாப்பிட்ட உடனே என்ன நடந்துச்சு அவங்களுக்குள்ள? ஏன்னா அவங்க சாப்பிட்டது விசுவாசத்தோட. பந்தி ஆசரிக்கும் போது ஏதோ ஏனோ தானோன்னு வந்து 4 வாரம் சர்ச்சைக்கே வராது ஒரு சிலதெல்லாம். அப்படியே அந்த பந்தி அன்னைக்கு அப்படி முண்டி அடிச்சு வந்து நின்று இப்படியா பந்தியில் பங்கெடுத்துடணும் அப்படின்னு. ஒன்றும் நடக்க போறது இல்லை. என்ன வந்து என்ன பண்ண போறேன்? ஒன்றும் நடக்க போறது கிடையாது. இது இங்க வேற மாதிரி சொல்லி கொடுக்குறோம், இங்க வித்தியாசமா சொல்லி கொடுக்குறோம். இங்க என்ன? இங்க விசுவாசத்தோட எடுக்கணும். அதை எடுக்கும் போது அதான் ஆண்டு சொன்னார் பாருங்க, இது உங்களுக்காக பிக்கப்படுகிற என்னுடைய சரீரம். This is my body I break for you. ஆமென். நான் உங்களுக்காக உடைக்கிற ஒப்பு கொடுக்கிற என்னுடைய சரீரம் இது. அல்லேலூயா. ஏசாயால வாசிக்கிறோம் 53, அவருடைய தழும்புகளாலே நாம் சுகமானோம், அவருடைய தழும்புகளாலே நாம் குணமானோம். ஆமென் சொல்ல கேட்கிறேன். பாருங்க, அந்த விசுவாசத்தோட அந்த ஃபெய்த்தோட தான் அதை அணுகிறோம். அதை அணுகும் போது எப்படி அணுகணும்? அதுக்குன்னு அதை விக்கிரகமாக்கிறாதீங்க, திருவிந்த விக்கிரகமாக்கிறாதீங்க. அது ஒரு பெரிய பிரச்சனைங்க. அதை ஆக்கிறாதீங்க, அப்படி ஆக்கக்கூடாது. அதை அணுகும் போது விசுவாசத்தோட என்னுடைய கர்த்தருடைய சரீரம். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். கவனிங்க, நான் ரொம்ப சிம்பிள் கோடிங்கோட ஆரம்பிக்கிறேன். இப்படி சொல்றேன், இயேசு சுமந்த எதையுமே நீங்க சுமக்க வேண்டியதில்லை. கேட்ட 2 ஆமென் தான், ரோஜா தர்ஷனா, வேறெல்லாம் ஒன்றும். கவனிங்க, இயேசு சுமந்த எதையுமே நீங்க சுமக்க வேண்டியது இல்லை. நம்புறீங்களா? நான் சொல்றேன், வியாதியை இயேசு அப்ப சுமந்தார சுமக்கலையா? எப்படி? பைபிள்ல வசனமே இல்லையே, தமிழ் பைபிள்ல வசனமே இல்லையே. வியாதியை இயேசு சுமந்தார் வசனமே இல்லையே பைபிள்ல, தமிழ் பைபிள்ல இல்ல. எப்படி சொல்றது? எங்க போறது? சொல்லுங்க, எங்க போறது? இப்போ இன்னைக்கு அதுதான் பார்க்க போறோம். இயேசு வியாதியை சுமந்தாரா இல்லையா? இப்ப அவர் சுமந்துட்டார்னா, நல்லா தெரிஞ்சுங்க, அவர் சுமந்துட்டார்னா, அவர் எடுத்துக்கிட்டார்னா, அவர் சுமந்தார, நான் சொல்றேன், ரட்சிக்கப்பட்ட நீங்க சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. எதெல்லாம் அவர் சுமந்தாரோ நீங்க சுமக்க வேண்டாம், எதெல்லாம் அவர் சுமக்கலையோ அதெல்லாம் நீங்க சுமக்கணும். ஒரு ஆமென் சொல்ல கேட்கிறேன். அவர் சுமந்த எதையுமே நீங்க சுமக்க வேண்டியது இல்லை. அதெல்லாம் கல்வாரி சிலுவையில இட் இஸ் ஆல்ரெடி பெய்டு. அதுக்கான பரிகாரம் செய்யப்பட்டாயிற்று, பரிகாரம் நிறைவேற்றி முடித்தாயிற்று. ஆமென் சொல்ல கேட்கிறேன். கவனமா கவனிச்சீங்கன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கத்துப்பீங்க. சின்ன விஷயம் தான், ஒரு சில வேகமான காரியங்களை நான் சொல்ல விரும்புறேன். பாருங்க, இவங்க விசுவாசத்தோடு சாப்பிட்டாங்க, சாப்பிட்டு வெளில வந்தோடனே சுகமாட்டாங்க. அதே மாதிரி தான் மாறா தண்ணீர் இல்லையா? மாறாவின் தண்ணீர்ல கூட நம்ம அதை பார்த்தோம் போன வாரம். மாறாவின் தண்ணீர்னு பாருங்க, அன்ஹெல்தி வாட்டர், கசப்பான தண்ணீர்னு இருக்கு தமிழ்ல, பரவாயில்ல, பிட்டர் வாட்டர் நீங்க இருக்கு இங்கிலீஷ்லயும். ஆனா சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் சொல்லும் போது என்ன சொல்றாங்க, அது ஒரு அன்ஹெல்தி வாட்டர், ஆரோக்கியமற்ற தண்ணீர், அது குடிக்கவே முடியாது, அப்படி ஒரு தண்ணீர். அதை தான் சுகமாக்கினார்ன்றாங்க. அதை தான் என்ன பண்ணாரு? சுகமாக்கினா. அந்த சிலுவையோட ஒப்பிட்டேன், அந்த மரத்தை என்ன பண்ணேன், அந்த மரத்துண்ட சிலுவையோட ஒப்பிட்டேன். பாருங்க, சிலுவையோட என்ன பண்ண, அதை ஒப்பிட்டேன். அது கரெக்டானா? நான் இப்படி சொல்றேன், அது கரெக்டா. நிறைய பேர் என்கிட்ட இந்த ஃபேஸ்புக்கில் கேள்வியெல்லாம் கேட்டாங்க, நிறைய ஊழியர் சேர்ந்த தம்பிங்க கேட்டாங்க. அதனால அதை பதில் சொல்லிடுறது நல்லது. அவங்களுக்கு ஃபோனில் சொல்லிட்டேன், ஒருவேளை உங்களுக்கு எதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா பதில் சொல்லிடுறேன். கவனிங்க, இப்படி சொல்றேன் உங்களை பார்த்து. நம்ம பவுல் ஸ்டைல் எடுத்துப்போம், பவுலுடைய ஸ்டைலை எடுத்துப்போம். பாருங்க, ஏஸ் அங்க கடவுள் சுகத்தை சரி பண்ணது எதுதான்? தண்ணி தான் சுகம் பண்ணார். கரெக்டா? எடுங்க, யாத்திராகம் 15, வேகமா எடுங்க, டைம் ஆயிடுச்சு பாருங்க நமக்கு. யாத்திராகம் 15, போன வாரம் விட்ட இடத்துல இருந்து அப்படியே தொடங்குவோம். யாத்திராகம் 15, ஜீசஸ் கிரைஸ்ட். வாசிங்க, 24 இருந்து வாசிங்க, 25 இருந்து வாசிங்க. மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேவுக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அப்புறம் அதை அவன்
அவன் தண்ணீரில் போட்டவுடனே அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று. அவன் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும். ஒரு சர்மா ஏண்டா ஏதாவது ஒண்ணு ஒழுங்கா வைக்கிறீங்களாடா? ஏதோ பெரிய ரோதனையா இருக்கு உள்ள வச்சுக்கிட்டு. அந்த டைரக்ட் மைக் கொடு. டைரக்ட் மைக் லைட்டா வால்யூம் மைக் கம்மியா போடு. இப்போ வாசிமா. வாசி. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டார். இதெல்லாம் பாட்டு போன வாரம் இல்லையா? நியாயத்தையும் கட்டளையிட்டார். வாசிங்க. அங்கே அவர்களை சோதித்து நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செவ்வையானதெல்லாம் செய்தா எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதிகள் ஒன்றை நான் உங்களுக்கு வரப்பண்ண மாட்டேன். அதெல்லாம் போன வாரம் பார்த்துட்டோம் இல்லையா? பாத்தீங்களா? போன வாரம் எகிப்தியருக்கு வரப்பண்ண ஏன் வரப்பண்ணார் வியாதியை? ஏன் வியாதி வந்துச்சு போன வாரம் எகிப்தியருக்கு? சீக்கிரம் சொல்லுங்க. நியாய தீர்ப்பு கர்த்தர் செய்யும் போது வியாதிகள் வரும். ஆனா நீங்க நியாயம் தீர்க்கப்பட்டவர்கள் நான் சொன்னேன் இல்லையா? அதெல்லாம் கவனம் வச்சுக்கங்க. அப்புறம் வாசிமா. இப்ப பாருங்க, இங்க என்ன சொல்றாரு? ஐ எம் யுவர் டாக்டர்ன்றாரு. நானே உன் பரிகாரி ஆகிய, இங்கிலீஷ்ல ஐ எம் த காட் தட் ஹீலத் thee. நான் உன்னை சுகமாக்குகிற தேவன் அப்படின்னு சொல்றாரு. என்ன பாருங்க, என்ன கவனிங்க. இவர் சரி பண்ணது எதைதான் சரி பண்ணாரு? என்னையா எதை சரி பண்ணாரு? சத்தமா சொல்லுங்க. எதை சரி பண்ணாரு? தண்ணியை தான் சரி பண்ணார். கரெக்டா? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? கவனிக்கணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இவர் சரி பண்ணது எதைதான்? தண்ணீரை தான் சரி பண்ணார். தண்ணீர் ஆரோக்கியமற்றதா இருந்தது. தண்ணீர் தான் சரி சொல்லிட்டு அதை சொல்லிட்டு இங்க கடைசியா முடியும் போது ஐ எம் த காட் தட் ஹீலத் thee, உன்னை சுகமாக்குகிற கர்த்தர் நான் அப்படின்றார். உன்னை சுகமாக்குகிற கர்த்தர் நான்ன்றாரு. இது அப்ப இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன சொல்ல வர்றாரு? தண்ணீரை சுகமாக்குறதுக்காக அவர் அதை செய்யல. என்ன சொல்றாரு? நான் தான் சுகப்படுத்துகிறவர், சுகமாக்குகிறவர் நான். அவர் ஆமைன்னு சொல்ல கேட்கிறேன். எல்லாம் சத்தமா சொன்னீங்கன்னா அவருடைய பேர் என்ன? பரிகாரி, சுகப்படுத்துகிறவர், ஹீலர். அல்லேலூயா. பாருங்க, அதனாலதான் அதை நான் சிலுவையோட ஒப்பிட்டேன். ஏன்? அந்த ஒரு சின்ன மரத்துண்டை கொண்டு போய், நான் போன வாரமே சொன்னேன் இல்லையா? காஃபில ஒரு கிளாஸ் காஃபிக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போட்டு கலக்குனா அது இனிப்பாயிடும். ஒரு பெரிய பாத்திரம் ஃபுல்லா காஃபியை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போட்டு என்ன ஆகாது? இனிப்பாகுமா? ஏன்? ஏன்னா குவான்டிட்டி பெருசு. அங்க ஏராளம் தண்ணி இருக்கு. எத்தனை தண்ணி இருக்கு? 30 லட்சம் பேர் குடிச்சு மிச்சமாக போற அளவுக்கு தண்ணி இருக்கு. அங்க போய் ஒரு மரத்துண்டை போட்டோம்னா மரத்துண்டு சுகமாக்கிருச்சு. நான் சொல்றேன், நீங்க சிலுவை சுகமாக்கிருமா? சிலுவை அற்புதம் செஞ்சிருமா? சிலுவை அற்புதம் செய்யும். இயேசுவின் சிலுவை அற்புதம் செய்யும். எத்தனை கோடி பேர் வந்தாலும் அற்புதம் செய்யும். ஏன்னா அது இயேசுவின் சிலுவை. அது இயேசு கல்வாரி சிலுவை. ஒரு ஆமென் சொல்ல கேட்கிறேன். அல்லேலூயா. புரிஞ்சவங்களாம் ஆமென் சொல்லுங்க சார். சோ கவனிங்க, இது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கவனிச்சீங்கன்னா இதுல என்ன ரகசியங்கள் இருக்குன்னு கத்துக்கலாம். சரி, இயேசுவின் சிலுவையோட ஒப்பிட்டோம். இப்ப பாருங்க, பவுல் சொல்லும் போது டைம்ல நமக்கு வேகமா போலாம். பவுல் சொல்லும் போது இப்படி சொல்றாரு பாருங்க. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் வீட்டுல வாசிங்க. டைம் இல்ல, வீட்டுல வாசிங்க. என்ன சொல்றாருன்னா, அவர்கள் செங்கடலை கடந்து வந்தார்கள். செங்கடலை அவர்கள் கடந்து வந்த போது என்னன்னா, தண்ணீராலும் மோசேயினாலும் அவர்கள் ஞானஸ்தானம் பெற்றார்கள். என்ன சொல்றாரு? அவர்கள் ஞான போஜனத்தை சாப்பிட்டார்கள். அடுத்து ஞான போஜனம். அவங்க என்ன சாப்பிட்டாங்க? அவங்க ஞான போஜனமா சாப்பிட்டாங்க. யாரா பைபிள் வச்சு ப்ரீச்சிங் பண்ணாங்களாங்க? யாரா டீச்சிங் ஒன்றும் பண்ணல யாரும். அவங்க எதை சாப்பிட்டாங்க? வானத்திலிருந்து வந்து மண்ணாவை பிசிக்கல் ஃபுட் தான் சாப்பிட்டாங்க. பசிக்கு ஆகாரத்தை தான் அவங்க சாப்பிட்டாங்க. ஆனா இவர் சொல்றாரு ஞான போஜனத்தை சாப்பிட்டார்கள்ன்றாரு. அடுத்து சொல்றாரு ஞான கண்மலையின் தண்ணீரை அவர்கள் கூடவே சென்று ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள்ன்றாரு. அவங்க என்ன ஸ்பிரிச்சுவல் வாட்டரா குடிச்சாங்க? ஆவிக்குரிய தண்ணீரா குடிச்சாங்க? கிடையாது. என்ன குடிச்சாங்க? தாகத்துக்கு தண்ணி. அது ஒரு சண்டை வர போட்டான். அதுக்கு போய் சண்டை போட்டு மோசேவை அடிக்க கல்லெல்லாம் வேற எடுத்துட்டான். ஆனா இவர் சொல்ற ஞான போஜனம், ஞான தண்ணீர்ன்றாரு. நான் சொல்றேங்க, ரொம்ப சிம்பிளா சொல்றேன், கவனிங்க. பவுல் அதை ஞான போஜனம், ஞான தண்ணீர், அப்புறம் என்ன அந்த செங்கடலை ஞானஸ்தானம் சொன்னா இதை சிலுவைன்னு சொல்லக்கூடாதா? சொல்லலான்றவங்களாம் ஒரு ஆமென் சொல்லுங்க சத்தமா. அல்லேலூயா.
கவனிய, பவுல் அப்படியே எடுத்துப்போம், பவுல் அப்படியே காப்பி பண்ணுவோம். பவுல் என்ன சொல்றாரு? அது ஞான கண்மலன்னாரு, அது ஞானஸ்தானம்னாரு, அது ஞான போஜனம்னாரு. நாம சொல்லுவோம் இது சிலுவை. எப்படி சிலுவை? அவர் சொன்ன மாதிரியே தான், அதே டெர்மாலஜில சுகப்படுத்துகிற சிலுவை. ஒரு ஆமேன்னு சொல்ல கேட்கிறேன். அல்லேலூயா. புரிஞ்சவங்க நிறைய பேர் போக போக புரியும். டக்குன்னு வந்தவொடனே எல்லாம் புரிஞ்சிடாது, போக போக வாசம் புரியும். ஆமா, அது பாட்டு மறந்து போச்சு. சரி பரவாயில்ல, இருக்கட்டும், அப்புறம் போவோம். கவனிங்க, சோ சிலுவையில இப்போ இயேசு வியாதியை சுமந்தாரான்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமானது. அவர் தழும்புகளாலே குணமானோம். வாசிங்க ஏசாயா 53:4 மற்றும் 5. கொஞ்சம் நிதானமாகவே போயிடுறேன், ஏன்னா இது புரிஞ்சிடணும். ரொம்ப ஸ்பீடா புரியாம போயிடக்கூடாது. கொஞ்சம் நிதானமா. யாருக்கெல்லாம் சுகம் வேணும் சார்? சுகம் வேணும், இல்ல ஆரோக்கியமா வாழ்நாளெல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும்ன்றவங்கள கையை அப்படி உயர்த்துங்க. உங்க கையை பார்க்கட்டும். நான் சொல்றேன், இன்னைக்கு இதை கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க லைஃப் டைம் ஃபுல்லா ஃப்ரீ பாஸ். ஆமா, ஃப்ரீ மெடிக்கல் இன்சூரன்ஸ் இப்போ கொடுக்குறோம். வெயிட் பண்ணுங்க. வாசிங்க 53:4-5. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். பாருங்க, இங்க என்ன பண்ணிட்டாங்க? இங்க இந்த வசனம் நமக்கு தெரியாத ஆளே இருக்க முடியாது. சர்ச்சில் இல்லையா? எல்லாம் புதுசா வந்தவங்க கூட தெரியும் இந்த வசனம் இல்லையா? மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாம் வாசிமா, நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்படுகிறார் என்று எண்ணினோம். அவர் நம்முடைய மீறுதலின் நிமித்தம் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கனை அவர் மீது வந்தது. பாருங்க, இந்த வசனம் சிங்க் ஆகல. பாருங்க, இந்த வசனம் சிங்க் ஆகல. நான் இப்படி சொல்றீங்க, பைபிள் பேசலாம் அப்படின்றீங்க, கேக்குது எனக்கு, நீங்க மனசுல பேசுறது. விளக்கத்தை சொல்றேன். முதல் வசனம் சொல்லுது, அவர் என்னது, அதை எதை ஏற்றுக்கொண்டார்? அவரு நம்முடைய மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தார். பாடையும் துக்கத்தையும் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா இங்க டைரக்டா இங்க முடியும் போது வசனம் எப்படி முடியுது? தழும்புகளால் குணமாகிறோன்னு முடியுது. அப்ப இது என்ன ஆயிடுது? இது ஒரு ஆத்தும சுகம் மாதிரி ஆயிடுது. பாருங்க, இப்போ எனக்கு பாடு எங்க இருக்கு? பாடுகள் அப்படின்னா இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சரீரத்தில் வர வியாதியை கூட பாடுன்னு எடுத்துக்கலாம். நம்ம எல்லாம் அப்படிதான் சொல்றான். பாருங்க, நம்ம கிறிஸ்தவர்லாம் அப்படிதான் சொல்றாங்க. சரீரத்தில் ஒரு வியாதி வந்தோடனே பாடுகளின் வழியாய் பரலோக போக வேண்டியது அவசியமாய் இருக்கிறதுன்றாங்க. அடடா, என்ன அறிவு அப்படின்னு நம்ம நினைச்சு பாருங்க. பாடுகள் அப்படின்ன நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணலாம்? இதுல கூட்டி சேர்த்துடலாம். யாராவது சண்டை போடுறாங்க, பாடு. பணம் இல்லை, பாடு இல்லையா? சரீரத்தில் சுகம் இல்லை, என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். ஆனா இங்க அப்படி இல்லை. ஒரிஜினல்ல எப்படி இருக்கு பாருங்க. அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், கிங் ஜேம்ஸ் KJV தான் என்ன பண்ணிட்டாங்க, இதை பாடுகள்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதுனால தான் நமக்கு என்ன ஆயிடுச்சு? நாமளும் பாடுகள் துக்கங்கள்னு சொல்லிட்டாங்க, நம்ம ஆளுங்களும். ஒரு நிமிஷம் இருங்க, ஜஸ்ட் டேக் தி வெர்ஸ். இப்போ அவங்க கிங் ஜேம்ஸ்ல பாடுகள் துக்கங்கள்ன்றது அப்படி சொன்னதுனால தான் நமக்கு தமிழ் என்ன ஆயிடுச்சு? பாடுகள் துக்கங்கள் நம்ம அதை தியானிக்கிறோம், அதை அப்படி கொடுத்துட்டாங்க இங்க. ஆனா உண்மையாகவே என்ன அப்படின்னா, உண்மையாகவே ஒரிஜினல்ல என்னன்னா கிரீவ்ஸ் இல்லையா? இங்க கிரீவ்ஸ், அப்புறம் என்ன சாரோஸ் அப்படின்னு இருக்கு. இங்க கிரீவ்ஸ்ன்ற இடத்துல உண்மையான வார்த்தை என்னன்னா சிக்னஸஸ், டிசீசஸ். என்னது? டிசீசஸ். இப்ப பாருங்க, இந்த NIV, அப்புறம் NLT, YLT, யங் லிட்ரேச்சர் டிரான்ஸ்லேஷன், அதுக்கு பிறகு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன போட்டிருப்பாங்க? வியாதினே போட்டிருப்பாங்க. ஸ்ட்ரைட்டா வியாதினே இருக்கும். ஆனா இத பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எப்படி வியாதியை சுமந்தாருன்னா எப்படி? இயேசு மேல வியாதி வந்துச்சா அப்படின்வாங்க. இயேசு மேல வியாதி வந்தா எப்படி அப்படின்வாங்க. நான் சொல்றேன், வியாதி வந்துச்சு, அதுக்கு இப்ப நிரூபண சான்றுகளும் தரப்போறேன். பாருங்க, நானே ரொம்ப வருஷம் நம்பினேன், வாய்ப்பே கிடையாது. அவர் உன்னதர், பரிசுத்தர், பெரியவர். அவர் அவர் மேல எப்படி வியாதி வந்தது? கிடையாதுங்க, கண்டிப்பா வந்துச்சு, டெஃபரெண்டா வந்துச்சு. வேதாகமத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்க போறோம். அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நான் சொல்ற வியாதியில் நீங்க வாழவே முடியாது. யூ cannot be in sickness anymore. அல்லேலூயா. பாருங்க, நான் இந்த NLT இதெல்லாம் எடுத்தேன்னா நமக்கு லேட் ஆகும், ரொம்ப சிம்பிளா போயிடுவோம், ரொம்ப வேகமா போவோம். JPS ஒரு பைபிள்,
ஜூயிஷ் பப்ளிஷர் சொசைட்டியோ என்னமோ, அது ஃபுல் ஃபார்ம் ஜேபிஎஸ். அது என்னன்னா, யூதர்கள் என்ன பண்ணாங்க, அவங்க பைபிளை வந்து இங்கிலீஷில் மொழிபெயர்த்தாங்க. மொழிபெயர்க்கும் போது அவங்க பண்ணது என்னன்னா, என்ன நல்ல காரியம் பண்ணாங்கன்னா, ரொம்ப நல்ல காரியம் அவங்க பண்ணாங்க. என்ன நல்ல காரியம் பண்ணாங்கன்னா, ஒரு கிறிஸ்தவனையும் சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. கிறிஸ்தவன் எவனும் வராது, ஏன்னா நீ உள்ள வந்தனால என்ன பண்ற, எல்லாத்தையும் இயேசு இயேசு இயேசுன்னு காட்டுற. அப்படிலாம் காட்ட முடியாது. நாங்க என்ன இருக்கோ அதை அப்படியே மொழிபெயர்க்க போறோம்னு சொல்லி, அதுதான் ஜேபிஎஸ் பைபிள்னு சொல்லுவாங்க, ஜூயிஷ் டிரான்ஸ்லேஷன் சொல்லுவாங்க. அந்த ஜூயிஷ் டிரான்ஸ்லேஷனை இப்போ வாசிப்போம். அதுல என்ன சொல்லியிருக்கு, அதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. இதெல்லாம் நம்ம விட்டுறோம். இல்ல நான் சொல்றேன், நிறைய ஊழியக்காரங்க வியாதியில செத்து போயிட்டாங்க பாருங்க, பழைய ஊழியக்காரங்க. நான் சொல்றேன், நம்மளை விட பெரிய ஆட்கள் அவங்களாம், விசுவாச வீரர்கள். ஆனா அவங்களுக்கு இந்த ரகசியம் தெரியல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி நம்பிட்டாங்க, அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. இந்த வியாதி என்ன பண்ணாங்க, நீங்க எதை ஏற்றுக்கொள்றீங்களோ அது உங்களை விட்டு போகவே போகாது. நீங்க எதை ஏற்றுக்கொள்றீங்களோ அது உங்களை விட்டு போகவே போகாது. பாருங்க, ரொம்ப முக்கியம். எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பக்கத்து பாஸ் சொல்லுங்க, எதுவும் கண்மூடித்தனமா ஏத்துக்காத. சொல்லுங்க, சொல்ல மாட்டீங்களே. பாருங்க, surely our diseases that he did bear. என்ன சொல்றாரு, நிச்சயமாகவே நம்முடைய வியாதிகளை அவர் சுமந்தார். அல்லேலூயா. ஏற்றுக்கொண்டார், வியாதிகளை ஏற்றுக்கொண்டார், சுமந்தார்ல. surely our diseases he did bear and our sicknesses he carried. and our pains he carried. நம்முடைய வலிகளை அவர் சுமந்தார். நம்முடைய வியாதியை ஏற்றுக்கொண்டார், வியாதியினால் உண்டான வலிகளை அவர் சுமந்தார். இது ஜூயிஷ் டிரான்ஸ்லேஷன் பைபிள் சொல்லுது. இது ஜூயிஷ் டிரான்ஸ்லேஷன் மட்டும் கிடையாது. நீங்க நிறைய மொழிபெயர்ப்பு, ஒரிஜினல் மொழி ஆம்பிளிஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸா இருக்கு. மெசேஜ் டிரான்ஸ்லேஷன் இருக்கு, அவங்க ரொம்ப தெளிவாகவே எழுதுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இது பாருங்க எப்படி நோய்களை அவர் ஏற்றுக்கொண்டார்ன்றாங்க. இயேசு நோய்களை அவர் மீது செலுத்தப்பட்டது, நோய்களை அவர் ஏற்றுக்கொண்டார், நோய்களுடைய வலிகளை அவர் ஏற்றுக்கொண்டார்ன்றாங்க. இப்போ நீங்க இப்படி படிங்க, அந்த வசனத்தை எடுங்க, என் கூட எடுங்க, 53 எடுங்க. 53 எடுத்து இப்படி படிச்சு பாருங்க. மெய்யாக அவர் நம்முடைய நோய்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வலிகளை சுமந்தார், நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டுட்டார் என்று எண்ணினோம். இப்ப எப்படி இருக்கு வாசிக்கிறதுக்கு? இப்ப எப்படி இருக்கு? இப்ப அடுத்த வசனம் வாசிங்க, இந்த நாலேஜோட வாசிங்க. நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கனை அவர் மீது வந்தது, அவருடைய தழும்புகளாலே. அல்லேலூயா. இப்படி வாசிச்சா இந்த தழும்புகளால் வந்த சுகம் எங்க போகுது? டைரக்டா நேரா எங்க போகுது? நோய்கள்ல போகுது. ஆமென் சொல்ல கேட்கிறேன். ஸ்ட்ரைட்டா எங்க கான்டாக்ட் வருது? இல்லைன்னா என்ன ஆயிடுது? அவர் தழும்புகளால் சுகம் ஏதோ ஆத்மாவுக்கு சுகம். இப்படி பிரசங்கமே பண்ணியிருக்காங்க. எங்க பாஸ்டர்லாம் இப்படி பிரசங்கம் பண்ணுறாரு. இது ஒன்றும் தருணத்தில் வர சுகம் இல்லை தம்பி, இது ஆத்மாவில் வருகிற சுகம் அப்படின்னு. ஏன்னா அவருக்கு பயங்கர சுகர், அவருக்கு பயங்கர சுகர், வேற வழியில் பாருங்க. அவங்க அதை ஏற்றுக்கொண்டாங்க. அதெல்லாம் 45 வயசு ஆச்சுன்னா சுகர் வருது. ஒரு பாஸ்டர் சொல்றாரு என்கிட்ட, உங்களுக்கு என்ன வயசு அப்படின்னாரு. ஏன் என்ன கேட்குறீங்க? இல்லை 45 வயசு தானா சுகர் வருமே, உங்களுக்கு என்ன வயசுன்றாரு. அது ரொம்ப முக்கியமையா உனக்கு? எனக்கு சுகர் வருது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமா? நான் சொல்றேன் 90 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் எனக்கு சுகர் வராது. ஏன்னா சிலுவையில் அவர் ஏற்றுக்கொண்டார்ன்றது எனக்கு தெரியும். ரகசியம் தெரியாதவங்க பிரச்சனை, ரகசியம் தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்ற. நான் நல்லா ஒரு ஆமைன்னு சொல்லி நீங்களாம் சத்தமா சொல்லுங்க சார். அல்லேலூயா. இப்ப இததான் கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். இப்ப பாருங்க, இவர் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா எடுங்க என் கூட ஒரு நிமிஷம், ஒன் மினிட் ஜஸ்ட். திரும்பி வாசிங்க. 4:5 4 and 5 வாசிங்க. நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு எண்ணினோம். இப்போ இந்த வசனத்தை மத்தேயு கோடிட்டு காட்டுறார். போன வாரம் கூட நான் சொன்ன லைட்டா தொட்டேன், இன்னைக்கு அதை விளக்கமா பார்ப்போம். மத்தேயு இதை கோடிட்டு காட்டுறாரு பாருங்க. மத்தேயு 8:17. மத்தேயு 8:17 டக்குன்னு வாசிங்க. அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு எப்படி சொல்றாரு பாருங்க. இங்க என்ன சொல்றாரு? நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இது பாருங்க, இந்த தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்ததுன்றத மத்தேயு தவிர நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா மத்தேயுடைய ரைட்டிங் ஸ்டைல் அது.
மத்தேயுடைய ரைட்டிங் ஸ்டைல் எப்படின்னா, அவர் வந்து ஒரு அற்புதம் நடந்த உடனே ஆண்டவர் ஒன்று செஞ்ச உடனே அவர் எழுதுவார், தீர்க்கதரிசினால் உரைக்கப்படுறது நிறைவேறும்படி இப்படி நடந்தது அப்படின்னு எழுதுவார். அது வேற யாருமே எழுதல அப்படி. அவர் மத்தேயு தான் அப்படி அந்த கோடிங்ஸ் காட்டுறாரு. பரவாயில்ல, இருக்கட்டும். பாருங்க, இங்க தீர்க்கதரிசியால் உரைக்கப்படுது. எந்த தீர்க்கதரிசி? ஏசாயா தீர்க்கதரிசி. எந்த வசனத்தை கோடிடுறார்? எந்த வசனம்? இதே வசனம் 53:4-5 கோடிட்டு தான் சொல்றாரு, என்னுடைய வியாதியை ஏற்றுக்கொண்டு என்னுடைய வலியை அவர் சுமந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. சும்மா பாருங்க, வந்து இங்க வரீங்க, வந்த உடனே நான் ஏதோ கை வைக்கணும் உங்க தலையில, நாளை கொஞ்சம் எண்ணெய் பூசி உங்களுக்கு ஜெபம் பண்ணணும், அப்படியே சுகமாயிரும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு புதுசா வந்திருக்கீங்க, நான் ஜெபம் பண்றேன், ஒரு நியாயம் இருக்கு. 10 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் கூட எண்ணெயை கொண்டு வந்து நின்று ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், தண்ணியை கொண்டு வந்து நின்று ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், அர்த்தமே இல்லாத கிறிஸ்தவங்களை வாழக்கூடாது. இதை புரிஞ்சுக்கங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த சூழ்நிலையும் வியாதி வராது. ஏன்னா அவர் சுமந்துட்டார், அவர் சுமந்துட்டார். நான் மறுபடி சொல்வேன் நல்லா சத்தமா, அவர் சுமந்துட்டார், நீங்க சுமக்க வேண்டாம். ஹல்லேலூயா. ஆமா, இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். வாசிங்க மத்தேயு சுவிசேஷம் 8:17. என்னம்மா டக்குன்னு வாசி. பாருங்க, இப்போ நிறைய பேர் இந்த வசனத்தை எடுத்துட்டு இன்னொரு மாடுலேஷன் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கல்வாரி சிலுவைக்கு இயேசு போகல. நானே இதை பேசியிருக்கேன். கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி போனீங்கன்னா, ஒரு 6 வருஷம் முன்னாடி 7 வருஷம் முன்னாடிலாம் போனீங்கன்னா, நானே இது என்ன பண்ணியிருக்கேன், இப்படி பேசியிருக்கேன். இயேசு சரீரத்தில் நோயை சுமக்கவில்லைன்னு பேசியிருக்கேன் இந்த வசனத்தை வச்சு. ஏன்னா இந்த வசனம் என்ன சொல்லுது, இயேசு உயிரோடு இருக்கும்போது, என்ன கவனிங்க, இயேசு உயிரோடு இருக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்படுது நிறைவேறும்படி இப்படி நடந்ததுன்றது. கவனிங்க, அதாவது பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெரிய பிக் பிக்சர் பாருங்க, பெருசா பாருங்க. ஆரம்பத்திலிருந்து சர்வ சுகமா இருந்தாலும் சரி, விடுதலையா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவை நிழலாட்டமா சொல்லிக்கிட்டே வருது. நீங்க பாக்குறீங்களா? நீங்க எகிப்திலிருந்து விடுதலையான காட்சியை பாருங்க, செங்கடலை பாருங்க, கண்மலையை பாருங்க. இதெல்லாம் ஒண்ணு யாரு? கிறிஸ்துவை சொல்லிக்கிட்டே வருது. கிறிஸ்து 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 அப்படி சொல்லிட்டே வருது. ஆசரிப்பு கூடாரத்தை வந்து எல்லாமே கிறிஸ்து தான். உடன்படிக்கை பெட்டி கிறிஸ்து தான், தொங்கு திரை கிறிஸ்து, ஒவ்வொன்றும் கிறிஸ்துவை தான் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு. என்ன சொல்ல வராங்க பைபிள்ல ஸ்லோவா, இங்க வரும்போது இது மத்தேயு கன்க்ளூட் பண்றாரு. நீங்க சொல்லிக்கிட்டே வந்தீங்களே, அவர்தான் அவர் இவர்தான். ஆமென் சொல்ல கேக்குறேன். அததான் அவர் ஸ்டைல்ல சொல்றாரு. எப்படி சொல்றாரு? அவர்னு சொன்னீங்களா, அவர் வேற யாரும் இல்லப்பா, அந்த நிறைவேறுதல் இவர்தான் தீர்க்கதரிசனத்தின் நிறைவேறுதல். கைய தட்டி ஆமென் சொல்ல விரும்பினால் அல்லேலூயா. பாருங்க, இந்த கண்கள் திறக்கப்படுற வரைக்கும் நான் கூட இதெல்லாம் பிரசங்கம் பண்ணிருக்கேன். இப்படிலாம் இல்லை, நான் மறுக்கலாம், இல்லை பிரசங்கம் பண்ணிருக்கேன். ஆனா இது ரொம்ப முக்கியம். இதை புரிஞ்சுக்கிட்டாதான் கரெக்டா நம்ம பாருங்க, நம்ம பாதையில சரியாக முடியும். எத்தனை பேர் சரியாகணும்னு விரும்புறீங்க? விரும்புறவங்களும் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சரி, சிலுவையில் 2 நடந்துச்சு. டக்குன்னு வேகமா போயிடுறேன், நான் எனக்கு டைம் இல்லை. சிலுவையில் 2 things happen in cross. 2 விஷயம். ஒன்னு, which you can see by your natural eyes, உங்களுடைய கண்களால் பார்க்கக்கூடிய ஒரு சில சம்பவங்கள் நடந்துச்சு. உங்கள் கண்களால் பார்க்க முடியாத ஒரு சில சம்பவங்கள் நடந்துச்சு. அதை கொஞ்சம் விளக்கி சொல்லணும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இன்னொரு 15 நிமிஷம் எடுத்துப்பேன். கரெக்டாக கவனிச்சிங்கன்னா ஒரு சில காரியங்களை பார்ப்போம். பாருங்க, நான் வசனம் கொடுக்கல, வீட்டில் வாசிச்சிங்க, டைம் இல்லை, வேகமாக போயிடலாம். அதாவது இயேசு கிறிஸ்து பிடிபட்ட உடனே, அவரை பிடிச்ச உடனே அவர் என்ன பண்றாங்க? அவர் அவமானப்படுத்துறாங்க, அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும், சுவிசேஷங்களில் வாசிக்கிறோம் இல்லையா? துன்புறுத்துறாங்க. அவரை வந்து கசையினால் அடிக்க ஒப்பு கொடுத்தாங்க. அந்த அது வந்து ஒரு பெரிய விப்புன்னு சொல்றாங்க. அது என்னது? அது பெரிய சாட்டை கிடையாது. நமக்கு இந்த பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் அப்படி அடிச்ச உடனே அப்படி சக்குன்னு போய் அப்படி சுத்தி அப்படி பிடிச்சி இழுத்தோன்னு வரும். அப்படி இல்லை, ரொம்ப சின்ன விப்பு, சின்னது ஹேண்ட். ஏன்னா பவர்ஃபுல்லாக அடி விழும். அதில் வந்து நிறைய வந்து எலும்பு துகள்கள், அப்புறம் வந்து ஊசி, அப்புறம் அந்த மீன் தூண்டில் மாதிரி இருக்கிறது, அந்த லெதர் பீசஸ், இதெல்லாம் நிறைய மாட்டியிருப்பாங்க. அதை வச்சு அடித்து இழுத்தா சதை பிஞ்சு வரும். இது பாருங்க, இது வந்து இயேசு அடிக்கிறதுக்கு பிலாத்து ஒப்பு கொடுத்தா. ஏன் பிலாத்து ஒப்பு கொடுத்தானா, எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 39 அடி தான் அடிக்கணும். 39 அடிக்கு மேலே ஒருத்தனை அடிக்கக்கூடாது, அது ரோம சட்டம். ஆனா பிலாத்து என்ன பண்றான்? ஒருவேளை இவனை அதிகமா அடிங்கன்றான்.
இயேசுவை காப்பாற்றணும்னு நினைக்கிறான். பிலாத்து ஏன் நினைக்கிறான்னா இயேசுவை எப்படியாவது காப்பாற்றணும். இயேசு தப்பு செய்யலன்னு அவனுக்கு தெரியும். உடனே என்ன பண்றான், இவரை கொஞ்சம் அதிகமாக அடிங்கன்றான். இவரை கொஞ்சம் நீங்க அப்படியே இருக்கு பைபிள் படிங்க, நேரம் இல்லை. இவரை அடிச்சு கொண்டு வாங்கன்றான். அவங்க கொண்டு போய் பயங்கரமா அடிச்சு கொண்டு வராங்க. பயங்கரமா என்ன பண்றாங்க, அடிச்சு கொண்டு. இவனுக்கு என்ன எண்ணம், நிறைய அடிச்சு கொண்டு வந்து ஜனங்களுக்கு முன்னாடி நிப்பாட்டணும்னா ஜனங்க எல்லாரும் வந்து சரி போனா போட்டோன்னு சொல்லி விட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறான். ஆனா ஜனங்க அப்படி இல்லை. ஜனங்க வந்து இவனு சிலுவையில் உடனே அடிக்க கசையினால் அடிங்கன்ட்டான். நேரம் சிலுவையில் அறைய விடல. நீங்க பாத்தீங்கன்னா திருடர்கள் கல்லர்கள் இருந்தாங்களே, அவங்களுக்கு யாருக்கும் கசை அடிலாம் விழல. யாரையும் போட்டு கசையில அடிச்சு யாரையும் கொண்டு வரல, ஒருத்தரையும் கொண்டு வரல. அவங்க நேரம் கொண்டு போய் என்ன பண்ணாங்க, சிலுவையில அடிச்சிட்டானுங்க. அடிச்சு அதுக்கு தான் எலும்பெல்லாம் உடச்சி தான் சாவடிச்சானுங்க. நீங்க பைபிள படிச்சா தெரியும். ஆனா இங்க அப்படி இல்லை. இவர் கேஸ் அடிக்க கொடுத்துட்டாங்க. அடி உழுது. எப்படி அடி உழுது, அதுதான் யோவான் சொல்லும்போது சொல்றாரு, அவருடைய முதுகு அப்படியே உழுத நிலத்தை போல இருந்துச்சு. அப்படியே ரிப்பனா கயிறுகளை போல ரிப்பன் போல அந்த சதைகள் தொங்குச்சுன்றார். சதைகள் என்ன படிச்சு தொங்குச்சு. அவ்வளவு அடி வாங்கினார் உங்களுக்காக, உங்களுடைய அக்கிரமத்தின் முத்தொண்டர். நான் என்ன சொல்றேன், கவனி லிசன். நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் அடிக்கிறான். ஆமா, நான் சொல்றேன் அந்த அடிப்பட்டாரு பாருங்க, அதனால மட்டும் சுகம் வராது. ஹலோ பிரதர் சிஸ்டர், கேக்குதா? அடி வாங்கினாரு பாருங்க, அதனால மட்டும் சுகம் வராதுங்க, வரவே வராது. இந்த அடி வாங்கினதுக்கு பின்னாடி ஒன்று நடந்துச்சு. இப்ப இப்படி சொல்றேன் பாருங்க. ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுறார், குடிகாரரா இருக்கிறாரு, நல்ல மோசமான பழக்கத்துக்கு சொந்தக்காரரா இருக்கார், ரட்சிக்கப்படுறோம். எல்லாருக்கும் தெரியுது, அடடா என்னப்பா குடிகார மாறிட்டான். கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சது இல்லையா? கண்ணுக்கு முன்னாடி பண்றோம், நம்ம பார்க்கிறோம், விட்னஸ் பண்றோம், பரவாயில்ல மாறி இருக்கிறான் அப்படின்னு. ஆனா உள்ளுக்குள்ள வேற ஒன்று நடக்குது அவருக்கு. உள்ளுக்குள்ள நடக்குது சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அடடா கடவுளே ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங். அதை விவரிக்கவே முடியாது. ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். ரட்சிக்கப்பட்டவங்க மட்டும் ராமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. பாருங்க, அவங்களுக்கு தான் அது புரியும், இல்ல மற்றவங்களுக்கு அது புரியாது. ஒரு மாதிரி இனம் புரியாது. எந்த சூழ்நிலையும் ஒரு சமாதானம் அதெல்லாம் உள்ள இருக்கும் பாருங்க. இது என்னது, இது யாரா பாக்குறோமா கண்ணால? கிடையாது. எப்படி அவன் காமா இருக்கிறான் அப்படின்னா, எவ்வளவு பெரிய சுனாமி வந்தாலும் இவன் சும்மாவே இருக்கிறான் அப்படின்னா ஒண்ணும் இல்லை. ஏன்னா உள்ள ரொம்ப அமைதியா சமாதானம் இருக்கு, காப்பாத்திட்டு இருக்காரு அவரு. ஒரு ஆமேன்னு சொல்ல கேட்கிறேன். இதெல்லாம் வெளியில தெரியல. இதெல்லாம் என்னல்ல, உள்ள நடக்கிற பாதிப்புகள். ஆமேன்னு சொல்லுங்க. இதெல்லாம் உள்ள நடக்கிற பாதிப்புகள். ஆனா வெளியில என்னதான் தெரியுது, பரவாயில்லப்பா ஒரு குடிகாரனா சுத்திட்டு இருந்தா இப்ப கொஞ்சம் நல்லவனா இருக்கிறான், இவ்வளவுதான் தெரியுது. அந்த மாதிரிதான் இயேசு கிறிஸ்து கசையினால் அடிக்கப்பட்டது, சிலுவையில் அடிக்கப்பட்டது. இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணம். எது தெரியுமா ரொம்ப மோசம்? எல்லாம் உலகத்தில் இருக்கிற சகல வியாதி, உலகத்தின் கடைசி நாள் வரைக்கும் எவ்வளவு வியாதி இருக்குமோ அத்தனை வியாதியும் பிதாவே தன்னுடைய குமாரன் மேல செலுத்தினார். அதான் கொடுமை. செலுத்திட்டு பாவத்தை செலுத்தினால் சாபத்தை செலுத்தினார். நமக்கு பைபிள் சும்மா ஒரு வரியில வந்துச்சு, நான் அதை விவரிச்சு சொல்றேன். பாவத்தை சாபத்துல எல்லாத்தையும் அவர் மேல செலுத்திட்டு முகத்தை திருப்பிட்டார். இவர் என் பிதாவே, என் தேவனே ஏன் என்னை கைவிட்டிருந்தாரு, அவர் முகத்தை திருப்பிட்டார். ஏன்னு சொல்றேன் அப்படின்னா, பிதா கொடுமையானவரா? இப்படிலாம் நீங்க பேசக்கூடாதுன்றாங்க நிறைய பேர். இப்படிதான் பேசணும். எப்படின்னு சொல்றேன், கவனிங்க. கவனிச்சீங்கன்னா நல்லா புரியும் எவ்வளவு அன்பு உங்க மேல இருக்குன்றதை நீ காட்ட போறேன் நான். இன்னைக்கு உங்க மேல எவ்வளவு அன்பு இருக்குன்னு வாசிங்க. 10ஆம் வசனம், 10 verse 10, 53:10. என்ன யாரா? கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி, எல்லாம் சொல்லுங்க, அவரை நொறுக்க சித்தமாகி. இங்க பாருங்க, சித்தமாகி அப்படின்லாம் இருக்கு. இத கொஞ்சம் தெளிவா அந்த ஜூயிஷ் பைபிளே எடுத்துப்போம். ஏன்னா யூத மொழியை யூதனே டிரான்ஸ்லேட் பண்ணதான் சரி. அதான கரெக்ட். தமிழ் லெட்டரை தமிழ் ஆசிரியரே சரி பண்ணி அதை இங்கிலீஷ்ல மாத்தி கொடுத்தா நியாயம். தமிழ் ஆசிரியரை ஹிந்தி படிச்சவன் மாத்துறது நியாயம் கிடையாது. கரெக்டா இல்லையா? இப்போ யூதனை மாத்துறது, அதை வாசிப்போம். ஒரே நிமிஷம். 10 வசனம் 10 தானே. Yet it pleased the Lord to crush him by diseases. It pleased the Lord to crush him by diseases. என்ன கவனிங்க. It pleased the Lord என்ன? தேவனுக்கு பிதாவுக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சான். ப்ளீஸ்ட், மகிழ்ச்சியா இருந்துச்சான். என்னது? இயேசுவின் மேல வியாதியை கொடுத்து அவரை நெருக்குவது, அவர் நசுக்குவது பிதாவுக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சான்.
கேட்க ரொம்ப கொடுமையா இருக்குல்ல, கொஞ்சம் கவனமா கேளுங்க. முடிக்கிற வரைக்கும் கேட்டீங்கன்னா புரியும். முடியறதுக்கு முன்னாடி டக்குன்னு ஒரு டிசிஷனுக்கு வந்துடாதீங்க. பொறுமையா கேளுங்க. இப்போ பிதாவுக்கு அது ரொம்ப பிரியமா இருந்துச்சான், ரொம்ப பிரியமா இருந்துச்சு. ஏன்? அவர் மேல வியாதியை கொடுத்து அவரை நெருக்குனது அவருக்கு சந்தோஷமா இருந்துச்சா? ஏன் சந்தோஷமா இருந்துச்சு? ஏன்னா அவர் குமாரனை பார்க்கவே இல்லை. குமாரனுக்கு மூஞ்ச திருப்பிட்டாரு. குமாரனால பிதாவை பார்க்க முடியல. பிதா வேற ஒண்ணு பார்த்தார். என்ன பார்த்தார் தெரியுமா? மிதிலே சுகமாவதை பார்த்தார். தட்சிணாமூர்த்தி சுகமாவதை பார்த்தார். இவரை வியாதியினால் நெருக்கும் பொழுது பெரிய சுகம் உண்டாவதை பார்த்தார். அதனால் சந்தோஷப்பட்டார். கையை தட்டி ஆமென் சொல்ல விரும்பினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். கவனிங்க, ரொம்ப முக்கியம். இதுதான் காஸ்பல், இதுதான் சுகமாகிற சத்தியம் தான். இதை உற்றவே கூடாது நீங்க. இதை பாருங்க, நிறைய பேர் இருக்காங்க அப்படி எப்படி. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம், ஒருத்தர் கேட்டார் பாருங்க, என்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு, எப்படி நீங்க சொல்றீங்க, ஒருவேளை அவர் வியாதிப்பட்டிருந்தா பஸ்கா ஆட்டுக்குட்டி பழுதில்லாதது இல்லையா, பழுதில்லாது அப்பழ கட்டுறது சுத்தமானது பஸ்கா ஆட்டுக்குட்டி, எப்படி மறிக்க முடியும்? நான் சொல்றேன், பஸ்கா ஆட்டுக்குட்டி எப்படி. என்ன பாருங்க, ஒருத்தர் குற்ற நிவாரண பலியை கொண்டு வரான். ஒருத்தர் என்ன பண்றான்? குற்ற நிவாரண பலியை கொண்டு வர. 2 பேர் வாப்பா, டக்குன்னு 2 பேர், சீக்கிரம் வா, டைம் இல்ல, 2 பேர் வா. யாரா 2 பேர்? வா எபினேசர், வா ஹெக்டர், வா டக்குன்னு வா. பொம்மை மாதிரி நீ கூட கொன்றுவேன், சீக்கிரம் வாங்க. வாங்க, வேகமா வாங்க. என்னடா வரத்துக்கு 2 நாள் ஆக்குவீங்க போல இருக்கு நீங்க. நான் இங்க அவசரத்தில் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ஒரு அவசர பிரசங்கி. பாருங்க, இப்ப பாருங்க, இது ஆடு. திஸ் இஸ் த ஷீப். அவர் குற்றம் செய்தவர். இவரு குற்றம் கிட்ட வந்து இப்படி வந்து, இங்க வா, நல்லா வா, உங்க மூஞ்செல்லாம் பார்க்கட்டும் எல்லாரும். ஆமா, இவர் குற்றம் செஞ்சவர். சொல்லுங்க, அவரை பார்த்து சொல்லுங்க, யார் அவரு? சத்தமா சொல்லுங்க சார். இது யாரு? ஆடு. இப்ப குற்றம் செஞ்சவர் ஆடை கொண்டு வர. கூட்டு வாப்பா, கையை பிடிச்சி கூட்டு அவரை. நீ ஏன்டா பிடிக்கிற? அவன் தான் பிடிக்கிற உன்னை. ஆடே வருது, வழி கேட்ட ஆடே வருது, டாப்ஸ் போட்டது. இப்ப இந்த குற்றம் செஞ்சவரை இவன் கொண்டு வந்து என்ன பண்ணுவான்? ஆசாரியன். நான் தான் இப்ப ஆசாரியன். ஆமா, பாருங்க, ஆசாரியன் கொண்டு வந்துருவான். கிட்ட வந்துரு. இவன் குற்றத்தை ஆசாரியன் சொல்லுவான். ஆசாரியன் என்ன பண்ணுவான்? குற்றத்தை சொல்லுவான். ஆடை கொண்டு வந்து நிறுத்திடுவான் முன்னாடி. இப்ப குற்றத்தை இவன் சொன்ன உடனே ஆசாரியன் யாரை செக் பண்ணும்? ஏன் நான் போங்க இருக்குது, ஒத்துக்க முடியாது. அவனால செக் பண்ணோம். ஆனா பைபிள் சொல்லுது அவனை செக் பண்ணாது, இவனை தான். செஸ்ட் நல்லா இருக்குதா, ஷோல்டர் நல்லா இருக்குதா, கழுத்து நல்லா இருக்குதா, எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே அப்படின்ன உடனே, ஓகேன்னு சொன்ன இவனை கூப்பிட்டு என்ன பண்ணும்? உன் கையை எடுத்து என்ன பண்ண? அந்த தலை மேல வை. சும்மா 2 கையும் வை. இப்படி வைக்க, இப்படி பாரு, நல்லா பாரு, திரும்பி பாரு, நல்லா இருக்கு, அருமையா, நல்ல பொம்மை மாதிரி அடிக்கிறான் அவன். இருக்கட்டும். தலையில இப்படி வச்ச உடனே, தள்ள வச்சு இவன் ஒரு ஜபம் பண்ணுவான். இந்த ஆசாரியன் தேவனை நோக்கி பார்த்து, இவனுடைய பிணியெல்லாம் இவன் மேல வர வேண்டிய நியாய தீர்ப்பை இந்த ஆடு மேல செலுத்துவான். ஒரு ஆமென் சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. ஆசாரியன் செக் பண்ணாம செலுத்த மாட்டான். செக் பண்ணி நல்லா இருக்க ஆடா பார்த்து, நல்ல ஆடா பண்ணி, நல்ல ஆடுதான் அவனே சொல்றான். பாருங்க, நல்லா இருக்க ஆடா பார்த்து என்ன பண்ணுவான் ஆசாரியன்? இதை செக் பண்ணிட்டு ஓகே கரெக்ட்னு சொன்னதுக்கு பிறகு கை வைக்கணும். இப்போ கல்வாரி சொல்ல பஸ்கா ஆட்டுக்குட்டியா இயேசு வந்தாரு, இல்லன்னு சொல்லல. பிதா செக் பண்ணி பர்ஃபெக்ட், வா மேல வந்துட்டு, மேல வந்த உடனே உலகத்தின் சாபத்தை கொண்டு அவர் மேல வைத்தார். போறேன் தம்பி, கை தட்டுங்க, உங்களுக்கு போயிடலாம். அல்லேலூயா. எத்தனை பேர் புரியுது? புரிஞ்சுச்சா? ரொம்ப சிம்பிள். பாருங்க, இதை கேட்டார் என்கிட்ட. நான் சொன்னேன் ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப எளிமை. பஸ்கா ஆட்டுக்குட்டியை வெட்டி சுட்டரிக்கும் போது செக் பண்ணாங்களா, உயிரோடு இருக்கும் போது செக் பண்ணாங்களான்னு? உயிரோடு இருக்கும் போது செக் பண்ணாங்க. அப்புறம் என்ன நடந்துச்சு? அந்த ஆள் கையை எப்படி வைக்கணும், வச்சு இவன் செஞ்ச பாவத்தை சொல்லணும். அதை ஆசாரியன் கேட்டு, இந்த பாவத்துக்கு உண்டான தண்டனையை இந்த ஆடு மேல செலுத்துறேன் அப்படின்னு செலுத்துவான். அது போக்காடா விடப்படும், இல்லைன்னா தகன பலியாய் சுட்டரிக்கப்படும். அது சுட்டரிக்கப்படும் போது இவன் போறான் பாருங்க, இந்த ஆட்டை கூட்டு தான் பாருங்க, அவன் ஆடை பத்தி கவலையே பட மாட்டான். அவன் பாட்டுக்கு ஜாலியா நடந்து போவான். ராமன் சொல்ல கேட்கிறேன், அதான் கல்வாரி சிலுவன்ற. நான் உங்களுக்கு உனக்காக அவர் பலியானார். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்கன்னு எனக்கு தெரியலங்க. நல்லா சத்தமா ஆமென் சொல்லிடுங்க. அல்லேலூயா, ஆமென். அதுதான் பாருங்க, பிதாவே செலுத்தினார். பிதா
கவனிங்க, சுகமாகணும்னு நினைக்கிறவன்லாம் சும்மா அசால்ட்டா இருந்துட்டு போயிடாத. நான் ஒரு பெரிய சத்தியத்தை சொல்லி கொடுத்துருக்கேன். இங்க ஒரு பெரிய ரகசியத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். Yet it pleased God, pleased the Lord to crush him by diseases. அப்புறம் வேற என்ன கவனிங்க, அது அவருக்கு பிரியமா இருந்துச்சு. அவரை வியாதியினால் நெருக்குவது அவருக்கு. ஏன்னா அந்த வியாதியினால நிறைய பேர் சுகமாக போறாங்க. அவர் ஏற்றுக்கொண்டதுனால. நான் சொல்றேன், சுகம் இல்லாதவங்க யாராவது உங்க வீட்டில் இருந்தா, சுகம் இல்லாத நீங்க இருந்தா, நான் உங்களை பார்த்து சொல்றேன், உங்களுடைய வியாதியை கல்வாரி சிலுவையில ஏற்றுக்கொண்டார். அவர் ஏற்றுக்கொண்டதுனால நீங்க அதுல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி பாவத்திலிருந்து வெளியே வந்தீங்களோ அதே போல இந்த சேம் கவுண்ட், அதே போல வியாதியிலிருந்து வெளியே வர முடியும். நல்ல ஆமேன் சொல்லுங்க. நல்ல கையை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க. ரட்சிக்கப்பட்ட பாஸ்டர், ஆனா வியாதி வருதே பாஸ்டர் அப்படின்றீங்க. கேக்குது எனக்கு. சொல்றேன், ஏசாயா 53 எடுங்க. மறுபடியும் என்ன செய்யணும்னு சொல்லி முடிப்போம். டைம் இல்லை பாருங்க. இதை விவரமா அடுத்த வாரம் பார்ப்போம். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தொடருவோம். மறுபடியும் பாருங்க, எடுங்க. எடுத்துட்டீங்களா? ஏசாயா 53:7. அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் அவருடைய வாயை அவர் பாருங்க, அவரை போட்டு அடிக்கிறாங்க, நொறுக்குறாங்க. அவர் மேல எல்லா சாபங்கள் வருது. ஆனா வாயை அவர் திறக்கவே மௌனமா இருக்கார். வாயை திறக்கவே. இதெல்லாம் எடுத்துக்கிறது நம்ம பிரசங்கிகள்லாம். இதை எடுத்துக்கிட்டு எந்த பிரச்சனை வந்தாலும், போராட்டம் வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், துக்கம் வந்தாலும், எந்த வியாதி வந்தாலும், எந்த மரணம் வந்தாலும், நீ வாய் பேசாமல் இருக்க வேண்டும் அப்படின்றது. நான் சொல்றேன், அவர் கல்வாரி சிலுவையில் எதை செஞ்சாரோ அதை நீங்க செய்யாதீங்க, ஆப்போசிட்டை செய்யுங்கன்றேன். புரியல நிறைய பேருக்கு. அவர் கல்வாரி சிலுவையில் என்ன செஞ்சாரோ அதை என்ன பண்ணாதீங்க, செய்யாதீங்க. ஆப்போசிட் என்ன? அவர் வாய் பேசாமல் மௌனமாய் மயிர் கத்திரிக்கிற ஆட்டை போல இருந்தார். கரெக்டா இருந்தார். சாஃப்டா அப்படியே இருந்தார். அடிங்க உதைங்க, நீ போய் உதைங்க அப்படி இருக்கிறான் அவசியம் இல்லை. அதுக்குன்னு யாரும் மனுஷங்கிட்ட போய் சண்டை போடாது. நான் மனுஷங்கிட்ட சண்டை போடுறதை பற்றி பேசலை, நான் அவர்கிட்ட சண்டை போடுறதை பற்றி பேசிட்டு இருக்கேன். இங்கே கொஞ்சம் அறிவோட யோசி. வாய் பேசாம, பிதாவே ஏன் இப்படி செய்ய, தேவனே ஏன் என்னை கைவிட்டு, அவருக்கு தெரியும் கைவிடுவாருன்னு. ஆனாலும் தேவனே என்னை கை, அதோதான் அமைதியா இருக்கிறார். எல்லாம் வந்துச்சு மேல. நான் சொல்றேன், உங்க மேல சின்ன கீரல் விழுந்தா கூட நேரா போங்க அவர்கிட்ட. உம்முடைய குமாரன் சுமந்தார் நீ சொன்னீரே, உண்மையா இல்லையா? ஒரு அப்பாவை போற டீல் பண்ணுங்க சார் அவர்கிட்ட. அவரை போயிட்டு நம்ம அவர் நம்ம பெரிய, அவர் நம்ம வான பண்டலத்தின் ராஜா மாதிரி, நீங்க நம்ம பூமியில் இருக்க பாவி மாதிரி அப்படி டீல் பண்ணாதீங்க. உங்களுக்குள்ள அவர் வாசம் பண்றார், உங்களை விரும்புறார், ரொம்ப நேசிக்கிறார் உங்களை. உங்களுக்காக தன்னுடைய ஒரே பேரான குமாரனையே பாவமாய் மாற்றினார், சாபமாய் மாற்றினார், வியாதியே உள்ளவராய் மாற்றினார். அவர் மீது எல்லா சாபங்களை தந்தார். எவ்வளவு நேசிக்கிறார் பாருங்க உங்களை, எவ்வளவு நேசிக்கிறார் பாருங்க உங்களை. அவரை அப்பா மாதிரி டீல் பண்ணுங்க. போங்க, போயிட்டு நீர் சொன்னீர் உம்முடைய குமாரனை எனக்காக சாபமாக்கினீர், எனக்காக கல்வாரி சிலுவையில் தொங்க விட்டீர், எனக்கான எல்லா பாவத்தையும் எல்லா சாபத்தையும் எல்லா வியாதியையும் அவர் ஏற்றுக்கொண்டார் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. நீர் பொய் சொல்லாதவராயிட்டு எனக்கு எப்படி வரலாம்? கேட்கணும். அதை ஒரு ஆமேன்னு சொல்லி கேட்கிறேன். எத்தனை பேர் இப்படி விசுவாசத்தோட பேச போறேன்னு தெரியல. நான் சொல்றேன், இப்படி பேசுறவங்களுக்கு தண்ணி பாட்டில் தேவையில்லை, மோகன் சி லாசரஸுடைய மீட்டிங் தேவையில்ல, அப்புறம் என்ன தேவையில்ல, எண்ணெய் பாட்டிலோட ஊர் ஊரா சுத்த வேண்டிய அவசியம் இல்லை. யாரு குறி சொல்ல வருவார்களோ, அந்த கிளவி எப்போ வந்து குறி சொல்லுவோம் அப்படின்னு காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்றது கொஞ்சம் மேன்மையான வாழ்க்கை, வேதத்தோடு ஒன்று இருக்கிற வாழ்க்கை, ஜெயிக்கிற வாழ்க்கை, ஜெயம் பெறுகிற வாழ்க்கை. எத்தனை பேர் இதுக்குள்ள வரீங்க? எத்தனை பேர் இதுக்குள்ள வரணும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆமென் சொல்லி கேட்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரொம்ப முக்கியம் பாருங்க. யாரையும் குறை சொல்லுங்க, ஆனா இதுதான் பைபிள், வேதாகமம் இதுதான். நான் சொல்றேன், எந்த வியாதியும் மாறும், எந்த சாபமும் மாறும், எந்த பிணியும் மாறும். இவன் என்ன செய்யணும்? வாயை திறந்து பேசணும். வாய் ரொம்ப முக்கியம். அவர் மௌனமா இருந்தாருன்னு நானும் மௌனமா இருக்கிறேன். கர்த்தர் என்னுடைய இருதயத்தெல்லாம் ஒன்றும் நடக்காது சார். வாயை திறந்து இருதயத்திலிருந்து பேசணும். ஆண்டவரே வியாதியிலிருந்து சுகமாக்குவேன்னு சொன்னீரே, நான் சுகமா இருக்கிற கல்வாரி சிலுவையினால் அறிக்கை செய்யணும். அதை திரும்பி திரும்பி பேசணும். நான் சொல்ற சுகம் உண்டாகும்.
சுகம் வரும். எத்தனை பேர் நம்புறீங்க? நல்லா நம்புறவங்களாம் கையை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஏதோ மாசத்துக்கு ஒரு தடவை இங்க வந்து கம்யூனியன் வாங்குறீங்க, அது இல்லைங்க கம்யூனியன். டெய்லி கம்யூனியனா இருக்கணும் வீட்டுல. எந்த கம்யூனியன்? இங்க இந்த மவுத் பீஸுக்கும் அவர் ஹார்ட்டுக்கும் ஒரு கம்யூனியன் இருக்கு. இந்த வாய்க்கும் அவர் இருதயத்துக்கும் ஒரு கம்யூனியன் இருக்கு. நேரம் அவர்கிட்ட பேசணும். அப்படி ஒரு கம்யூனியன் என்ன உறவு இல்லையா? அது வேணும் பாருங்க. அது இருந்தா நான் சொல்றேன் எந்த வியாதியும் ஜெயிப்பீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? அவர் வியாதிகளை சுமந்தார். அவர் வியாதிகளை சுமந்தார். உங்களுக்காக அப்படி செய்தார். உங்களை விடுவிப்பதற்காக அப்படி செய்தார். எழுப்பி நிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்த வாரம் தொடருவோம். இதையே தொடருவோம்.